அதில் காய்ஸ் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எஸ்டீம் ஆம்ஸோட 30+30 கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் போர்டு. இதில் என்ன ஸ்பெஷல்னா பேஸு ட்ரிபிள் ரெண்டுமே வந்துடும். இதில் ஒரு வால்யூம் கண்ட்ரோல் இந்த சைடு எடுத்துக்கலாம். இது நீங்கள் அவுட்புட் எடுத்து கொண்டு போய் ஒரு 100K வால்யூம் கண்ட்ரோல் நாப்பில் கொடுத்தா மட்டும் போதும். அழகாக இதை ரெடி பண்ணிடலாம். ஒரு 12 வோல்ட்டு இன்புட் கொடுத்தீங்கன்னா இது ஆன் ஆயிரும். இந்த இதுக்கு 12 வோல்ட் இன்புட்டே போதும், இதுக்கு மேலே கொடுக்க வேணாம். அதுக்கப்புறம் ஒரு 5 வோல்ட்டு நம்ம ப்ளூடூத் மாடியூலுக்கு கொடுக்குறதுக்காக ஒரு 5 வோல்ட் அவுட்புட் இங்கே வந்துடும். இது வந்து 30+30. நீங்கள் எப்படியோ ஒரு மினிமம் ஒரு 5 ஆம்ஸ் கொடுத்தீங்கன்னா சூப்பரான கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர். குவாலிட்டிங்கிறது பக்காவாக இருக்கும் எல்லா கிளாஸ் டி ஆம்பிளிஃபையரை கம்பேர் பண்ணும் போது. ஏன்னா வந்து நிறையா கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் போர்டு இருக்குது, இருந்தாலும் எஸ்டீம் ஆம்ஸோட கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் சூப்பராகவே இருக்கும். இது ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறதுனால நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்லா ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது ப்ரைஸ் வந்து கம்மி தான், 300 ரூபா தான் வரும். ஆனால் சூப்பர் ஒர்த்து. பை கைஸ்.